வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மெஜஸ்டிக் சேஃப்டி புதுச்சேரியிலேருந்து நம்ம சிசிடிவி அண்ட் செக்யூரிட்டி சிஸ்டம் மட்டும் இல்லைங்க, ஃபயர் சேஃப்டி ஒர்க் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் இப்போ நம்ம கரண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க ப்ராஜெக்ட் எங்கன்னா ஒசூரில் பைமெட்டல் பேரிங்னு ஒரு கம்பெனி. அதில் நம்ம ஃபயர் அலாரம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் 4000 மீட்டர் ஒயரிங் லேயிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வீடியோ ஒர்க் ஸ்டார்ட் பண்ண வீடியோ தாங்க. நான் கமிஷனிங் முடிச்சுட்டு உங்களுக்கு டெமோ வீடியோ ப்ளஸ் எப்படி ஃபயர் அலாரம் ஒர்க் ஆகுதுன்ற வீடியோவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தேங்க்யூங்க.